வணக்கம். என் குருநாத சிவவாக்கியர் நாசுடன் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டுனா அதை எப்படி சால்வ் பண்ணுறது. இந்த சால்வ் பண்ணுற விஷயத்தை தான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அப்புறம் நம்ம தெர்மாஷாட்டை எப்படி செக் பண்ணுறதும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு 4 பேர் கால் பண்ணியிருந்தாங்க. அதாவது தெர்மாஷாட் மாற்றி எங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டுது அப்படின்னாங்க. சரி, அப்புறம் நாங்கள் போய்ட்டு அந்த ஃப்ரிட்ஜை பார்த்தோம். பார்க்கும்போது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அப்படின்னா, தெர்மாஷாட் மாற்றிருக்கிறாங்க. தெர்மாஷாட் மாற்றிட்டு தெர்மாஷாட்லேருந்து ஒரு நீடல் மாதிரி ஒன்று வரும். வந்துட்டு நேராக அது வந்து அந்த பாதரச முனை வந்து நேராக ஃப்ரீசர் காயில் வந்து வைக்கணும். ஆனால் அதை வந்து மாற்றிருக்கிறாங்க, அதை வைக்கவே இல்லை. அப்புறம் நம்ம போய்ட்டு அதை செட் பண்ணி பார்த்தோம். கேட்டால் என்ன பண்ணாங்கன்னா, அதில் வந்து எங்களுக்கு அடியில் வந்து அந்த பொருத்துறதுக்கு இடம் இல்லைனாங்க. அப்போ பொருத்துறதுக்கு இடம் இல்லைனா ஒரு டேகு போட்டு கட்டணும். அப்புறம் டேகு போட்டு கட்டி அதை பண்ணால் அதுக்கப்புறம் சரியாக போயிருந்து. அதே மாதிரி அவங்க செஞ்சுருந்த 2-3 கம்ப்ளைண்ட் இருந்தது அந்த ஃப்ரிட்ஜில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டுறதுக்கு மெயின் ஃபால்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 75% தெர்மாஷாட்டு தான். தெர்மாஷாட்டு கரெக்டான அலைன்மெண்ட்டில் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து கம்ப்ரஸர் ஓடினே இருக்கும். அடுத்த பிரச்சனையாக ஒரு 5 பிரச்சனை இருக்குது நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டுறதுக்கு. முதல் ஃபால்ட்டு, மேஜர் ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெர்மாஷாட்டு தான். அந்த தெர்மாஷாட்டு கரெக்டான முறையில் இருக்கா, அந்த நீடில் வந்து கரெக்டாக வந்து ஃப்ரீசர் கையில் பொருந்திருக்கா அப்படின்றத பார்க்கணும். ரெண்டாவது, நீங்கள் வச்சுக்கிற அலைன்மெண்ட் வந்து ஒரு 2லேருந்து 3 வரைக்கும் வைக்கலாம், இல்லை ஃபுல்லாக வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் தெர்மாஷாட் வந்து ஓப்பன் ஆயிருக்கா, ஷார்ட் ஆயிருக்கா, இதை எப்படி டெஸ்ட் பண்ணுறதும் ஒரு வீடியோ போட்டுருக்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம தெர்மாஷாட் பார்க்கணும். ஆனால் தெர்மாஷாட் பார்க்குறதுக்கு முன்னாடியே என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 குறிப்புகள் இருக்குது. முதல் குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெர்மாஷாட்டு. ரெண்டாவது குறிப்பு, அந்த நீடில் வந்து கரெக்டாக பொருந்திக்குதா பார்க்கணும். அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன இருக்குன்னா, ஃப்ரிட்ஜில் வர கேஸ்கட், அதாவது ஃப்ரிட்ஜை டோர் திறந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்கட் இருக்கும், கதவுல ஒரு பீடிங் மாதிரி இருக்கும். அந்த பீடிங் போயிருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லா பொருந்தாது. அதன் வழியாக கேப் இருந்து நம்மளுக்கு வந்து உள்ள இருக்கிற கூலிங்கெல்லாம் வெளியே வந்துட்டு நம்மளுக்கு கண்டினியூஸாக கம்ப்ரஸர் ஓடும். அதனால் நம்மளுக்கு ஐஸ் கட்டும். அப்புறம் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் மேலே ஃப்ரீசர் காயில் ஒரு டோர் இருக்கும். டபுள் டோர் ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் ஃப்ரீசர் காயிலுக்கு ஒரு டோர் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த டோர் வந்து உங்களுக்கு போயிட்டு இருந்தாலும் என்ன செய்யும், மேலே இருக்கிற கூலிங்கெல்லாம் ஸ்ப்ளிட் ஆகி நம்மளுக்கு கீழே வந்துனே இருக்கும். அப்போ அது பாதரசமான கம்பல்சரி நம்மளுக்கு வந்து என்ன ஆகாதுன்னா உடனே சட்டுன்னு கூலிங் ஆகாது. அதனால் நம்மளுக்கு கண்டினியூஸாக ரொம்ப நாள் ஓடுற மாதிரி நம்மளுக்கு செட் ஆகிடும். அதுவும் ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் ஒரு மேஜர் ஃபால்ட் என்னென்னா, நம்மளுக்கு வந்து இப்போது நம்ம சர்வீஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, செக்ஷன் பைப்பும் கேப்லரி டியூப்பும் சில நேரத்தில் ஓட்டை போட்டு பஞ்ச் பண்ணி வெளி பக்கமாக எடுக்க போகும். அப்போ வெளி பக்கமாக எடுக்க போகும்போது அந்த ஹோல்ஸை சரியாக அடைக்க மாட்டாங்க. அந்த ஹோல்ஸ் மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து காற்று உள்ளே வந்து இங்கே இருக்கிற கூலிங்கெல்லாம் வந்து வெளியே போயிட்டு அதன் மூலியமாகவும் நம்மளுக்கு கம்ப்ரஸர் வந்து கண்டினியூஸாக ஓட ஆரம்பிக்கும். அதையும் பார்த்து நம்ம அரெஸ்ட் பண்ணோம். அப்புறம் முக்கியமான ஃபால்ட்டு, 160 லிட்டர்லேருந்து ஒரு 500-600 லிட்டர் வரைக்கும் வர்ற ஃப்ரிட்ஜுக்கு அத்தனைக்கும் 134 கேஸுக்கு வந்து நம்ம 10 PSI வச்சிடுறாங்க. அதுதான் அங்கே மெயின் பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜோடைய கெப்பாசிட்டியை பொறுத்து ஒரு 160 லிட்டர்னா ஒரு 8 PSIயோ ஒரு 7 PSIயோ வைக்கலாம். அப்போது அந்த ஃப்ரிட்ஜுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு 10 PSIலேருந்து 12 PSI வரைக்கும் வச்சிடுறாங்க. அப்போ அதிகமான கேஸ் இருக்கிறதால என்ன ஆகும்னா நம்மளுக்கு அதிகமாக ஹீசிங் ஆகும், அதாவது ஐஸ் கட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ அதை பார்க்கணும் மெயினாக. அப்போ ஒரு 160 லிட்டருக்காக கரெக்டாக நம்ம ஒரு 8 PSI வச்சாலே போதுமானது, அதிகமான PSI வைக்கக்கூடாது. அப்போது அதாவது அதோடைய கொள்ளளவு எங்கெங்கே, அதோட கண்டென்சர் காயில் எவ்வளோ இருக்குது இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடுலேஷன் பண்ணி நம்ம PSI கேஸை நம்ம கரெக்டாக வச்சோன்னா நம்மளுக்கு வந்து ஐஸ் கட்டுறது இருக்காது, நார்மலாகவே இருக்கும். ஓவராலாக ஐஸ் கட்டுச்சுன்னா என்ன ஆகும், நம்மளுக்கு கரண்ட் பில் தான் அதிகமாகும். ஐஸ் கட்டுற பிரச்சனையே பெரும்பாலும் தவறுங்க. அதற்கான இவ்வளோ வழிமுறைகள் இருக்குது. இந்த வழிமுறைகள்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்கள் கரெக்ட் பண்ணாலே ஃப்ரிட்ஜு பக்காவாக இருக்கும். அதே மாதிரி அதிகமாக சொல்கிறது என்னென்னா, ஃப்ரிட்ஜும் சரி ஏசியும் சரி ஒரு ஃப்ரிட்ஜை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பின்னால் இருக்கிற கண்டென்சர் காயெல்லாம் தட்டிட்டு ஒரு டஸ்ட் இல்லாமல் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஏசியும் சரி, ஏசி ரன் பண்ணும்போது வீக்லி ஒரு தடவை கம்பல்சரி அந்த டோரை கட்டிட்டு எதிர்க்கிற அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணி போடுங்க. ஏன்னா சில வீட்டுங்கள்லாம் வந்து நான் இப்போ பார்த்ததுல ஒரு வீட்டில் நாங்கள் ஏசி வாங்கணும் 4 வருஷமாக ஆகுது, எங்களுக்கு சர்வீஸ் பண்ணவே இல்லை, நல்லா தாங்க இருக்குது, இப்போ தான் வந்து எதிர தண்ணி ஊற்றுது அப்படின்னு சொன்னாங்க. போய் பார்த்தா அந்த ஏசியை திறந்தவொடனே எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவ்வளோ டஸ்ட்டு, ஏகப்பட்ட டஸ்ட்டு. அந்த டஸ்ட்டெல்லாம் பார்த்த உடனே டஸ்ட் அலர்ஜி எங்களுக்கு ஆகிடுச்சு. அப்போ அதெல்லாம் வீக்லி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அத்தனை விதமான குப்பையும் அந்த ஏசியில் தான் இருக்குது. கரெக்டாக கம்பல்சரி உங்கள் பொருளை வாங்குறீங்க, அந்த பொருளை நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள். மெயின்டெனன்ஸ் பண்ணி வைக்காததால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ஏசிலாம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜியே வரும், ஆஸ்துமா பிரச்சனையே வரும். நீங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் சர்வீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. இதெல்லாம் ஒரு சிம்பிளான சர்வீஸ் தான். இதை நீங்களே பண்ணிக்கலாம். பண்ணுறதா உங்கள் உடம்புக்கு உங்கள் ஹெல்த்துக்கு தான் அது வந்து நல்லாவே இருக்கும். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.